ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் வெல்கம் டு ஆஷாமிதா சேனல். இந்த வீடியோ மூலமாக உங்களை மீட் பண்ணுறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கா. ஸோ இந்த வீக் வந்து லாஸ்ட் வீக் ஆஃப் திஸ் மந்த், இந்த வீடியோவில். ஸோ இந்த வாரத்தை நீங்கள் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீக்லேருந்து நம்ம சேனல் வந்து லைஃப் ஸ்டைல் சேனல். ஸோ தட் நிறைய ஒரு திங்ஸ்லாம் வரப்போகுது. ஸோ அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லேட் பண்ணாமல் ஷார்ட்டன் வீடியோக்குள்ளே போயெல்லாம் வாங்க. வணக்கம். ஆஷ்லி நபிதா சேனலில் இந்த வாரமும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த வாரமே நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, சுதந்திர போராட்டத்தை பற்றி தான் பேசணும். சுதந்திரம் கொடுக்கும்போது அந்த நிமிடங்கள் எப்படி கொடுத்தாங்க, கொடுக்கும்போது என்ன நடந்துச்சு அப்படின்னு கடந்த வாரம் சொல்லியிருந்தேன். இந்த வாரம் அதன் தொடர்ச்சியாக இன்னொரு தகவல். நான் கடந்த வாரம் சொன்னது மாதிரி 1947 நமக்கு சுதந்திரம் கிடச்சிச்சினாலும் 46லேயே சுதந்திரம் கொடுக்கலாங்கிற முடிவுக்கு வெள்ளைக்காரங்க வந்துட்டாங்க. போராட்டம் உச்சக்கட்டத்துக்கு போய்விட்டது. இனிமேலும் நாம் சுதந்திரம் கொடுக்காமல் காலம் தள்ள முடியாது, அதனால் சுதந்திரம் கொடுத்துடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. வந்துட பிறகு ஆனால் எப்படி கொடுக்குறது, ஸ்மூத்தாக கொடுத்துட்டு வரணும். ஏன்னா ஜின்னா வந்து பாகிஸ்தான் கேட்குறாரு, காந்தி வேணாங்கிறாரு. இது எப்படி கொடுத்துட்டு வர்றது அப்படின்னப்போ கிளமெண்ட் அட்லி பிரதமர் அப்போது கிரிப்ஸ்க்குன்னு ஒருத்தர் அனுப்புகிறார். கிரிப்ஸ் குழு அப்படின்னு ஒரு குழுவே இங்கே வந்துச்சு. வந்து அவங்க பார்த்துட்டு ஒவ்வொரு பிரதிநிதிகளாக வாங்க, காங்கிரஸ் சார்பாக ஒருத்தர் வாங்க, முஸ்லீம் லீக் சார்பாக ஒருத்தர் வாங்க, அப்புறம் 542 சமஸ்தானங்கள் இருந்துச்சு, அந்த சமஸ்தானத்துக்கு ஒரு சார்பாக ஒருத்தர் வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போது எதுக்கு சொல்ல வரேன்னா, அப்போ 3 பேர் வந்தாங்க. யார் தெரியுமா அந்த 3 பேர்? அப்போது அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இருந்தவர் அபுல் கலாம் ஆசாத், அவர் வந்தார். அப்புறம் முஸ்லீம் லீக் சார்பாக ஜின்னா வந்தார். இந்த 542 சமஸ்தானங்களுக்கு ஒரு சங்க தலைவர் இருந்தார். அவர் யாருன்னா பீகார் நவாப், அவர் வந்தார். இவங்க 3 பேர் தான் சுதந்திரம் எப்படி கொடுக்கணுங்கிறத பற்றி பேச போனாங்க. நான் என்ன சொல்ல வரேன் தெரியுமா, நான் சொன்ன இந்த பெயர் பட்டியலில் ஒரு இந்து கூட கிடையாது, எல்லாமே முஸ்லீம் தான். இந்தியாவுக்கு எப்படி சுதந்திரம் கிடைக்கணும்னு பேசப்பட்ட கூட்டத்தில் கலந்து கொண்டது ஒரு இந்து கூட இல்லை, 3மே முஸ்லீம் தான் போனாங்க. இன்றைக்கி இந்து முஸ்லீம் நம்ம சண்டை போட்டுக்கிறோம், ஆனால் அப்படி இல்லாமல் இல்லை, சகோதரர்களாக வாழ வேண்டும். இது ஒரு சின்ன தகவல். இந்த 3 பேருமே அவங்க தான் போய் பேசினாங்க அப்படிங்கிறது வரலாற்று குறிப்பு, வரலாறு படித்தவர்களுக்கு தெரியும். எனவே இந்து முஸ்லீம்ங்கிற பிரிவினைகள் எல்லாம் எந்த காலத்தில் இருக்கக்கூடாது. இந்தியாவிற்கு எப்படி சுதந்திரம் கிடைக்க வேண்டும் என்று பேசப்பட்ட அந்த கூட்டத்திலே, ஆலோசிக்கப்பட்ட கூட்டத்திலே ஒரு இந்து கூட இல்லை, 3 முஸ்லீம்கள் தான் இந்துக்கள் சார்பாகவும் போனார்கள். அப்படிப்பட்ட ஒரு இந்து முஸ்லீம் ஒற்றுமையுள்ள ஒரு நாடாக எப்பொழுதும் அது இருக்கிறது, இப்பொழுதும் இருக்க வேண்டும், இனி வருகிற காலங்களிலும் இருக்க வேண்டும். இது சுதந்திர போராட்ட தகவல்களிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளுகிற செய்தி. இந்த வாய்ப்பினை வழங்கிய இந்த யூடியூப் வலையொலியினுடைய பொறுப்பாளர் ஆஷ்லி நபிதா அவர்களுக்கு கடந்த வாரங்களில், அது எனக்கு கொடுத்த டைம் இதோடு முடிஞ்சிச்சுட்டாங்க, இந்த வாரத்துக்கு அப்புறம் எனக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. மொத்தம் 5 வாரம் கொடுத்தோம், 5 வாரம் நீங்கள் பேசிட்டீங்க அப்படின்ட்டாங்க. நான் எக்ஸ்டெண்ட் பண்ணி கேட்டேன், இல்லை எங்களுக்கு வேறு நிறைய ப்ரோக்ராம் இருக்குது, போதும், உங்கள் பேச்சு போதும் அப்படின்ட்டாங்க. பேச்சு போதும்னா பேச்சை நிறுத்துன்னு அர்த்தம்னு சொல்கிறாங்க போல இருக்குது. எப்படியோ முடிஞ்சிருச்சு. இவ்வளோ காலம் கேட்ட உங்களுக்கும் வாய்ப்பளித்த அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் வீக்லேருந்து நம்ம நிறைய விஷயங்கள் பார்க்க சொல்லுவோம். ஸோ மிஸ் பண்ணாமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் டு ஆர் சேனல். ஃப்ரெண்ட்ஸ், பாய்.